जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते तप्तकांचन गौरांगी श्रीराधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी கேட்கவே இல்ல மாதாஜி நான் பேசுறது கேட்கலையா மாதாஜி கேக்குது மாதாஜி ஹரே கிருஷ்ணா கேக்குறது மாதாஜி ஓகே இன்னும் டைம் இருக்கு ஆனா யாரும் இன்னும் வரல ஸோ என்ன பண்ணலாம் ஒரு சின்ன ஒன்று ரெண்டு விஷயங்கள் பார்த்துடலாம் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய வருஷம் இல்லையா ரொம்பவே பெருசு இன்னைக்கு நம்மளால பர்ஃபெக்ட் படிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஸோ அதனால நம்ம வேர்ட்ஸ் படிக்கலாம் அதுக்குள்ள எல்லாரும் ஜாயின் பண்ணிடுவா ஓகேயா இப்ப தெரியறதா உங்களுக்கு ஹரே கிருஷ்ணா தெரியாது இன்னைக்கு ஓகே நம்ம இப்ப என்ன படிச்சுட்டு இருக்கோம் 6-7 படிக்கணும் 6-7 படிக்கணும் ஓகே இது எல்லாம் ரிப்பீட் பண்ணுங்க அதுக்குள்ள மத்தவா ஜாயின் பண்ணுவா பர்வதோ நாரதோ தௌமியோ पर्वतो नारदो दम्यो भगवान् बादरायणः भगवान् पादनारायणः बृहत्स्वो प्रद्वाजा भरद्वाज वसिष्ठो அது வந்து வசிஷ்டோ ரேணுகா சுதக शिष्यो रेणुका सुदः वसिष्ठ इन्द्रप्रमथस् वसिष्ठेन्द्रप्रमदस् धृतो कृतस्मतोसितः कक्षुवान् गौतमो धृतस् कौशिकोत सुदर्शनः இன்னைக்கு வந்து நம்ம நிறைய முனிவர்களோட பேராதான் இதுல பாக்குறோம் ஓகேயா பார்வதோ நாரதோ தௌமியோ भगवान् बादरायणः बृहस्तस्वो भरद्वाज वसिष्ठो रेणुकासुतः वसिष्ठ इन्द्रप्रमथस् धृतो कृतस्मतोसितः कक्षुवान् गौतमो धृतस् कौशिकोत सुदर्शनः फुल वर्षा படிக்கலாம் ஃபர்ஸ்ட் 2 லைன் அப்புறம் 2 லைன் पर्वतो नारतो दौम्यो भगवान् बादरायणः बृहत्स्वो भरद्वाजः वसिष्ठो रेणुकासुतः पर्वतो नारदो दम्यो भगवान् बादरायणः बृहत्स्वो भरद्वाजः शिष्यो रेणुकासुतः वसिष्ठ इन्द्रप्रमथस्त्रितो कृतस्मतोसितः कक्षुवान् गौतमो धृतस् कौशिकोत सुदर्शनः
तन्तो गतस्मतोऽसितः कशीवान् गौतमो दश सुदर्शनः. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜீஸ். யாராவது ஒருத்தர் இந்த இது மட்டும் படிக்கிறீங்களா? மொழிபெயர்ப்பு நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. பர்வத முனி நாரதர், தௌமியர், பகவானின் அவதாரமான வியாசர், பிரகசஸ்வர், பரத்வாஜர் மற்றும் பரசுராமர், அவரது சீடர்கள், வசிஷ்டர், இந்திர பிரதமர், கிருதஸ்மதர், அசிதர், கஷிவான், கௌதமர், அத்ரி, கௌதமர், மற்றும் சுதர்சனர் போன்ற எல்லா முனிவர்களும் அங்கு கூடியிருந்தனர். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்க எல்லோரையும் இந்த காலை பாகவத கிளாஸுக்கு வருக வருகவென்று இஸ்கான் மேங்களூர் சார்பில் உங்க எல்லோரையும் வரவேற்கிறேன். உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அது என்ன சொல்லுவா, பகவானோட மர்சி கருணை ரொம்ப ஜாஸ்தி. இல்லைன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாகவதம் கேட்கறதே அவ்வளோ கஷ்டம். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துட்டு கேட்கறது கஷ்டம். அது எல்லாத்துக்கும் மேல நம்ம என்ன சாப்டர் படிச்சுட்டு இருக்கோம் இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். சாப்டர் பேர் சொல்லுங்க. இங்க எழுதிருக்கு பாருங்க மேல. அது கேட்கறது அது ரொம்ப ரொம்ப ரொம்பவே புண்ணியம் பண்ணிட்டு தான் கொடுத்து வச்சிருக்கோம். ஏன்னாக்கா பீஷ்ம தேவர் அவருக்கு ஒரு இச்சா மிருத்யு இருந்தது தெரியுமா, வரம் இருந்தது. இச்சா மிருத்யுனா என்ன? இச்சான தன்னோட ஆசைப்படி எப்ப தான் சோல் உடம்ப விட்டு சோல் போகணும் ஆத்மா அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரோ அப்பதான் அவர் போவார். இது அவருக்கு எப்ப கிடைச்சதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவப்ப சாந்தனு இன்னொரு அந்த சத்தியவத்திங்கிறவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா இல்லையா. அப்போ அதுக்கு முன்னாடியே பீஷ்மர் பிறந்தாச்சு. அவரோட பேர் தேவவிரதர். பீஷ்மர் அதுக்கு முன்னாடியே பிறந்தாச்சு. பீஷ்மருக்கும் அதாவது அவர் யார், சாந்தனுக்கும் கங்காதேவிக்கும் பிறந்தவர் பீஷ்மர். அப்ப கங்காதேவி ஒரு பிறக்கும் போது ஒரு கட்டளை கொடுக்குறா சாந்தனுக்கு. நான் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னாக்க அவரா போய் கேட்கிறார் கங்காதேவியோட அழகை பார்த்துட்டு, எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமேம்மா அப்படின்னு. நான் பண்ணிக்கிறதுக்கு தயார், ஆனா ஒரே ஒரு வரம் எனக்கு வேணும். நான் என்னோட வாழ்க்கையில என்ன செஞ்சாலும் ஏமா இப்படி செய்யறேன்னு நீங்க கேட்கக்கூடாது. அவர் ஏன்னா கல்யாணம் எல்லாருக்குமே உள்ள ஆசை தானே. அவளை அவ்வளோ அழகானவளை பார்த்தோன்னு சரின்னு வரம் கொடுத்துடுறார். ஆனா அவன் என்ன பண்றா, 6 குழந்தைகள் பிறக்கிறது அழகான குழந்தைகளா. பிறக்க அவ 7 குழந்தைகள் பிறக்க அத்தனை பேரும் பிறந்த உடனே கொண்டு போய் கங்கையில விட்டுடுறார். இவரால கேட்க முடியல, துக்கம் தாங்க முடியல. ஏன்னா இதுவும் ஒரு பின்னாடி நடந்த கதை தான். அந்த வசுக்களுக்கு ஒரு சாபம் கிடைக்கிறது. பிரம்மா ஒரு சாபம் கொடுக்கிறார். அதுலயும் ஒரு கதை இருக்கு. அதை நான் சொல்ல போனா இன்னைக்கு கிளாஸ் முடியாது. ஸோ வசுக்களுக்கு பிரம்மா கொடுத்த சாபம் என்ன, நீங்கள்லாம் போய் இந்த இதுல 8 வசுன்னு சொல்லுவோம், நீங்கள்லாம் பூமியில போய் பிறப்பேள். மனுஷனா பிறந்து கஷ்டப்பட்டாதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ அந்த காலத்துல முனிவர்கள்லாம் ஆகும்னா நீங்க பூலோகத்துக்கு போய் கஷ்டப்படுங்கன்றவா. எல்லாருக்கும் தெரியும் பூலோகத்துக்கு வந்தா கஷ்டப்படணும்னு. நம்ம தான் இந்த பூலோகத்துக்கு இன்னும் ஆசைகளை வளர்த்துன்னு இன்னும் திருப்பி வரணும்னு நினைக்கிறோம் இல்லையா. ஜென்ம மிருத்யு ஜரா வியாதியில வரணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அப்படி கிடையாது. ஸோ இதே பாருங்களேன், நம்ம ரொம்ப அழகான சரித்திரம். யாரு, ஜெய விஜயா. பகவானுடைய துவாரபாலர்களா இருந்துட்டு இந்த சனகாதி சனந்தன் இவ 4 பேரும் கொடுக்குறா இல்லையா, பூலோகத்துல போய் கஷ்டப்படுன்னு. ஸோ அந்த மாதிரி இந்த வசுக்களுக்கும் ஒரு சாபம் கிடைச்சது பிரம்மா கிட்ட இருந்து, பூலோகத்துல போய் கஷ்டப்படுங்க அப்படின்னு. அப்புறம் அவளுக்கு தன்னோட தப்பு புரிஞ்சு எல்லாரும், அதுதான் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் உள்ள வித்தியாசம். அசுரர்கள் கிட்ட போய் தப்புன்னு சொன்னாலும் அவ அதை புரிஞ்சுன்னு மன்னிப்பு கேட்க மாட்டான். தேவர்கள் உடனே மன்னிப்பு கேட்டுருவா. ஸோ இந்த வசுக்கள் உடனே மன்னிப்பு கேட்டுருன்னு என்ன சொல்றா, சாபம் கொடுத்தது சாபம் தான், ஆனா ஒரு சாப விமோச்சனமும் கொடுக்குறோம். அது என்ன, நீங்க பிறந்த உடனேயே திரும்பி வந்துருவேன் அப்படின்னு சொல்றா. அப்போ ஒருத்தருக்கு மட்டும் அவர் அதுலயும் இலக்காரம் பண்றார். அப்ப சாபம் கிடைக்கிறது, நீ உடனே திரும்பி வரமாட்ட, பூலோகத்துலவே அப்படி கஷ்டப்படுவேன் அப்படின்னு அவர் சாபம் கொடுத்துடுறார். ஸோ அந்த குழந்தைகள் தான் இவளுக்கு கங்காக்கு இப்படி பிறக்கிறா. அந்த வசுக்கள் தான் குழந்தையெல்லாம் பிறக்கிறா. அவ 7 பேரை பிறந்தவொன்னு விட்டுடுறான். கடைசி வசு பிறந்த உடனே இந்த சாந்தனுவால வாயை முடிந்து நிச்சயமாவே இருக்க முடியல, துக்கம் தாங்க முடியல. ஏமா இப்படி பண்றேன்னு கேட்டுடுறா.
விடுறார். கங்கை என்ன சொன்னா, நீ வாயை திறந்து கேட்கக்கூடாது, கேட்டா நான் திரும்பி போயிடுவேன். ஸோ அவ என்ன பண்ணினா திரும்பி போயிட்டா. ஆனா அவ சாந்தனு அப்படி மன்னிப்பு கேட்கிறார். சரி நான் திரும்பி போறதோ போறேன், அது போய் தான் ஆகணும். ஏன்னா அது நானே எனக்கு கொடுத்த சாபம். ஆனா ஒண்ணு பண்றேன், இந்த குழந்தைய என் கூட கூட்டின்னு போய் தேவலோகத்துல அந்த குழந்தை வளர்ந்து உச்சிதமான நேரம் வரும்போது நான் அந்த குழந்தைய ஒண்ணு உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் யாரு, நம்ம தேவவிரதர். தேவவிரதரை கூட்டின்னு போயிடுறார். அப்ப கடைசியா அது 13 வயசு அந்த குழந்தை காணோன்னு அவ கூட்டின்னு வந்து அந்த குழந்தைய சாந்தனு கிட்ட திருப்பி கொடுத்துட்டு கங்கா திருப்பியும் போயிடுறா. இப்ப இங்க என்ன நடக்கிறது, கங்கை போய் நிறைய வருஷம் ஆயாச்சு, தேவவிரதர் பெரிய பையனாயாச்சு. ஒரு நாள் இந்த அவர் யாரு, அவ அப்பா, தேவவிரதரோட அப்பா சாந்தனு, அவர் வந்து இப்படி மீன் இது இது என்ன சொல்றது, போட்டிங், அவளுக்கெல்லாம் ஆசை இருக்கும் இல்லையா அரசர்களுக்கெல்லாம், போகும்போது அவர் வந்து சத்தியவதியை பார்க்குறார். சத்தியவதி யாரு, ஒரு மீன் பிடிக்கிறவரோட பொண்ணு. அவளை பார்த்த உடனே அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு திருப்பி ஆசை வருது. அவ அப்பா, ஐயோ நான் அதெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்ப்பா, உனக்கு ஏற்கனவே ஒரு பிள்ளை இருக்கான், என் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தா என் பொண்ணோடு பிறக்கிற குழந்தைலாம் அரசனாக முடியாது, நீ வந்து மூத்த மனைவியோட குழந்தை தான் அரசன் ஆக்கிடுவ, ஸோ என் பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறார். சரின்னு சாந்தனு திரும்பி வந்துடுறார். ஆனா திரும்பி வந்ததுலேருந்து ரொம்ப உதாசீனமா இருக்கார். அப்போ இவருக்கு புரியறது, யாரு, தேவவிரதருக்கு அப்பாக்கு என்னமோ ஆயிடுத்து அப்படின்னு கேட்குறா. அப்பா சொல்லுவாரா, சொல்லல. அந்த இவன் அப்பாக்கு எப்பயுமே தேரோட்டி மாதிரி படகோட்டி மாதிரி அப்படியெல்லாம் போவா இல்லையா, அவகிட்ட கேட்குறா என்னாச்சுன்னு. அவர் உண்மையெல்லாம் சொல்றார். ஓகேப்பா என்ன அவ வீட்டுக்கே கூட்டின்னு போ அப்படின்னு சாந்தனுவோட பையன் தேவவிரதன் கூட்டின்னு போக சொல்றார். கூட்டின்னு போனோடனே அங்க அவ அப்பா, சத்தியவதியோட அப்பா, நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், இதுதான் காரணம் அப்படின்னு ஒண்ணு. இது ஒரு அல்பமான காரணம், நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு நான் ஒரு உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன், நான் கல்யாணம் பண்ணிட்டு தானே எனக்கு குழந்தைகள் பிறக்கும், அப்படி இன்னொரு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன். எனக்குன்னு வரப்போற இந்த அம்மா சத்தியவதி, அவளுக்கு குழந்தை பிறந்தாலும் சரி, நான் வந்து அந்த ஃபுல் இதை காப்பாற்றுவேன், அந்த லீனியேஜ் டைனஸ்டியை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்றார். சரி அந்த காலத்துலாம் ப்ராமிஸ்ன்னு கொடுத்தா அதை எல்லாரும் காப்பாற்றுவா. இந்த காலத்துல ப்ராமிஸ்ன்னு பண்ணினதுக்கு அப்புறமா நம்ம பயப்படுவோம் இல்லையா. ஸோ அதனால என்ன ஆகுது, அவ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சத்தியவதியை கூட்டின்னு வந்துடுறா. ஸோ அந்த சத்தியவதியை கூட்டின்னு வந்தோடனே இந்த பயங்கரமான ஒரு விரதம், தனக்குத்தானே ஆபிரம்மச்சாரி அப்படிங்கிற விரதம் எடுத்துட்டதுனால அவ அப்பா சாந்தனு வந்து அவருக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. உனக்கு இச்சாமிருத்தி வரம் நான் கொடுக்குறேன்ப்பா, நீ ஏன் நினைக்கிற மட்டும் உன் உடல் மண்ணை விட்டு போகாது அப்படின்னு இச்சாமிருத்தி கொடுத்தார். ஓகே. ஸோ அதனாலதான் இங்கேயும் பீஷ்மர் வந்து எல்லாரும் சொல்லுவா, அவர் அந்த என்ன உத்தராயண மரணம்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தார், அதெல்லாம் உள்நோக்கம்னு வேற. பகவான் அவதாரம் எடுக்கிறதுக்கும் பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுர்கிருஷ்ணாம்லாம் பக்தர்கள் இல்லாத வாழ்க்கை சொல்லக்கூடியது, பக்தர்களுக்கு உள்ள காரணம் கிடையாது. பக்தர்களோட காரணம் என்ன, பகவான் ஏன் வரார், சத்துவகுணத்துல இருக்கிறவாள் எல்லாம் கையை பிடிச்சு தன்னோட லோகத்துக்கு கூட்டின்னு போகணும், தன்னோட லீலைகள் மூலமா அவளுக்கெல்லாம் ஒரு ஆனந்தத்தை கொடுக்கணும் அப்படின்னு பகவான் யசோதா எவ்வளோ ஆனந்தப்படுறார் இல்லையா, அப்படி ஆனந்தத்தை கொடுக்கறதுக்கா அது உள்நோக்கம் இல்லையா. அதே மாதிரி இங்கே என்ன உள்நோக்கம் பீஷ்மரோடது என்ன, யுத்தம் எல்லாம் முடிஞ்சு அவருக்கு உள்நோக்கம், என்னுடைய பேரன்கள் இந்த பாவம் பஞ்ச பாண்டவர்களை எவ்வளோ கஷ்டப்படுத்தினா, என்னால ஒன்றும் அவளுக்கு ஒன்றும் பண்ண முடியலையே நல்லது, ஏன்னா நான் சாப்பிட்ட உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யக்கூடாதுங்கிற மாதிரி நான் வந்து கௌரவர்களோட பக்கத்துல இருந்ததுனால எங்க அப்பாவுக்கு வேற நான் ஹஸ்தினாபுரோட அந்த அரண், அது என்ன சொல்றது, த்ரோன், ராஜசிம்மாசனத்தை நான் காப்பாத்துறேன்னு சொன்னதுனால அப்ப அந்த திருத்தராட்சனுக்கு எனக்கு வந்து என்ன அவரோட பரிபாலகனாக இருக்க வேண்டி வந்தது அப்படிங்கிறதுனால அவர் என்ன நினைக்கிறார், பாவம் இந்த பஞ்சபாண்டவர்கள் எப்ப ராஜாவா, எப்ப அவ வந்து இந்த ராஜா இந்த கிரீட்டம் அவளுக்கு சூட்டுவா, அதெல்லாம் அவருக்கு பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. கிருஷ்ணருக்கு இந்த ஆசை தெரியும் இல்லையா, அதனாலதான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, நம்ம எல்லாம் கதை படிச்சுட்டு வந்துட்டோம். உத்தராவுக்கு வந்து அந்த அஸ்வத்தாமன் வந்து அஸ்திரம் போடுறது, பிரம்மாஸ்திரம் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் ஆயாச்சு இப்போ ஒரு வழியா. அப்ப எல்லாருமா சேர்ந்து போய் இந்த யுத்தம்
யுத்தத்துல செத்தவாளுக்கெல்லாம் பிண்ட பிரதானம் பண்றதுக்கு அவ குழந்தையெல்லாம் நிறைய பேர் செத்து போயிட்டா இல்லையா? ஸோ அதனால எல்லாருக்கும் நம்ம தான் போய் பண்ணணும் அப்படின்னு பஞ்சபாண்டவர்கள், கிருஷ்ணரும் கூட போறா, எல்லாம் போய் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு வந்து பீஷ்மரோடு இந்த உள்ளாசை தெரியறது. ஓகே, இவ எல்லாரும் நம்ம ராஜா மாதிரி கூட்டின்னு போய் பீஷ்மருக்கு காட்டலாம். அந்த ஆத்மா வந்து உடலை விட்டு பிரிந்து போகும்போதாவது ஒரு சந்தோஷமா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சபாண்டவர்களை சொல்றா, ராஜ வேஷம் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவளை கூட்டின்னு போறா. பீஷ்மருக்கு அப்படி சந்தோஷம் அவளை பார்த்த உடனே. இன்னொன்னு என்ன தெரியுமா? பீஷ்மர் வந்து கிருஷ்ணகிட்ட கேட்கிறார், இந்த தர்மங்களை நான் வந்து இப்ப ராஜன் ஆயிட்டேன், நானும் எல்லாரும் கொலை பண்ணி ராஜன் ஆயிருக்கேன், நான் எப்படி ராஜ்யம் பண்ண போறேன்னு தெரியாது, ராஜ தர்மங்கள் எல்லாம் எனக்கு சொல்லுங்கோ கிருஷ்ணா அப்படின்னு. கிருஷ்ணருக்கு என்ன, தன்னை விட தன்னுடைய பக்தர்கள் மேல அவ்வளோ ஆசை இல்லையா? அகம்பக்த பராதீன, பக்தர்களுக்கு அவர் அடிமை இல்லையா? ரெண்டாவது சிப்ரம்பவதி தர்மாத்மா சஸ்வத் சாந்தி நிகச்சதி கௌந்தையா பிரதிஜானிகி நமே பக்த பிரணஷ்யதி, என்னுடைய பக்தர்கள் என்னைக்கும் அழிய மாட்டார்கள், அவர்களுக்கு என்னைக்குமே மேல மேல மேலதான் அப்போ அழியற மாதிரி மத்தவா கண்ணுக்கு தோன்றினாலும். சோ இங்க எல்லாருக்கும் என்ன தோன்றது, அந்த பீஷ்ம பிதாமா அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்காரே, அவருக்கு எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு ரத்தம் அவரோட உடம்புல இருந்து வரும் அப்படின்னு மத்தவாளுக்கு தோணும். ஆனா பக்தர்களுக்கு தோணும் அவருக்கு அது வந்து பஞ்சு மெத்தை மாதிரி. அவர் ஏன்னா உடல்ங்கிற ரீதியில அவெல்லாம் செல்ஃப் ரியலைஸ் சொல் இல்லையா? சொன்ன நான் இந்த உடல் அல்ல அப்படிங்கிறது அவளுக்கெல்லாம் தெரிஞ்சவா. ஸோ அவருக்கு கிருஷ்ணர் என்ன நினைக்கிறார், நான் இந்த தர்மங்களை ராஜ ரிஷி, இந்த நிறைய ரிஷிகள் உண்டு. நேற்றுக்கு மாதாஜி அழகா சொன்னா, தேவ ரிஷிகள் உண்டு. தேவ ரிஷிகள்ங்கிறது வந்து அந்த நிறைய வசிஷ்டர் இவெல்லாம் தேவ ரிஷிகள் தான். ஸோ இங்க எழுதிருக்கு பார்த்தீங்களா, பரத்வாஜர் பரத்வாஜர் வந்து நம்ம 7 என்ன சொல்றோம் கோத்திரம் சொல்றோம் இல்லையா, அது கோத்திரத்துல ஒருத்தர். ஸோ இவ எல்லாரும் இங்க இருக்கிற முனிவர்கள் எல்லாருமே பாருங்க, பிரம்ம ரிஷி, தேவ ரிஷி, ராஜ ரிஷி, இத்தனை பேர் நிறைய ரிஷிகள் இருக்கா. நேற்று அழகா மாதாஜி டெஃபினேஷன்லாம் சொன்னா அதுக்கு. ஸோ இப்போ இங்க வந்து என்ன சொல்ற, ஓகே யுதிஷ்டிர் மகாராஜ் நீ ஒரு ராஜ ரிஷி தான், இப்போ உனக்கு பட்டம் சூட்ட போறோம். ஆனா நான் உனக்கு ஸ்திரீ தர்மம்னா என்ன, யோ தர்மம்னா என்ன, ராஜ தர்மம்னா என்ன, வைஷ்ணவ தர்மம்னா என்ன, இதெல்லாம் நான் சொல்ல விரும்பல, என் கூட நீ வா. ஏன்னா கிருஷ்ணருக்கு மனசுல என்ன, என்னுடைய பக்தனான பீஷ்மருடைய வாயினால இவா எல்லாரும் கேட்டானாக்க அதுக்கு இன்னும் நிறைய எஃபெக்ட் உண்டு. பாருங்களேன், பீஷ்ம நம்ம முழு முதற் கடவுள் பகவான் தான் எல்லாரையும் படைச்சவர். ஆனா அவர் என்ன நினைக்கிறார், என்னுடைய பக்தர்கள் மூலமாக இதெல்லாம் வரணும் அப்படின்னு இந்த எல்லா தர்மங்களையும் பீஷ்மருடைய வாயினால கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக யுதிஷ்டர் மகாராஜா அவருடைய மத்த 4 சகோதரர்களை சகித் அங்க கூட்டின்னு போறார். இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, கிருஷ்ணர் போன விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. யாருக்கு தெரிஞ்சது, மத்த எல்லா ரிஷிகளுக்கும் தெரிஞ்சிருது. எல்லா ரிஷிகளும் அங்க ஓடி வரா. என்ன அருமை பாருங்க. நம்ம வந்து கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு நம்ம போவோம், இங்க கிருஷ்ணர் பீஷ்மரை பார்க்க வந்தார். இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருது பீஷ்மருடைய உடல் வந்து ஆத்மா இப்ப வந்து உடலை விட்டு போக போறது. இந்த ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அங்க அவள்லாம் பாப்பா, அவளுக்கெல்லாம் ஏன்னா ஹரே கிருஷ்ணா ப்ளீஸ் மியூட் போட்டுக்கோங்க. ஸோ அவளுக்கு இப்ப என்னன்னாக்க உடலை விட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே விஜயகுமாரி மாதாஜி, கலாவதி மாதாஜி ப்ளீஸ் மியூட் போட்டுக்கோங்க. விஜயகுமாரி மாதாஜி சத்தம் வருது நிறைய. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சரி நானே போட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஒரு நிமிஷம் நான் மியூட் போட்டுடுறேன் உங்களை. ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த எல்லா ரிஷிகளும் மற்ற தேவ ரிஷிகள்லாம், தேவ ரிஷிகளுக்கெல்லாம் என்ன, நாரதர்லாம் பாருங்களேன், இப்போ வியாசர், நாரதர், இவ எல்லாரும் நமக்கு ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னா அந்த காலத்துல நடந்து போவா. சைத்தன்ய மகாபிரபுலாம் பாருங்களேன், இதுக்கு நம்மளுடைய பூரிக்கு வரணும் அப்படின்னாக்கா அங்கேருந்து மாச கணக்குல டிவோட்டிஸ் எல்லாம் கூட்டின்னு அவ நடந்து வருவா. அந்த பிரத்தை முறை அதை பண்ணினது நம்ம சைத்தன்ய மகாபிரபு தான். அதுக்கு
அப்புறம் சிவசேனா அப்படிங்கிறவர் வந்து நிறைய பேர் அங்கேருந்து ஒவ்வொரு வாட்டியும் அந்த பூரி ரத்தம் இப்போ வரப்போகிறது இல்லையா, ஜூலை 16, அதை பார்க்கறதுக்கு ஒரு மாதம் முன்னாடியே கிளம்பிடுவாவா. அங்கேருந்து இங்கே வந்து ஒரு மாதம் தங்கி மகாபிரபு கூட திருப்பி ஒரு மாதத்துக்கு அப்புறம் திரும்பி போவா. நமக்கெல்லாம் இப்போ 3 மணி நேரம் பர்மிஷன் கிடைக்கணும்னாலே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த காலத்தில் அவள் 3 மாதம் லீவ் எடுத்துன்னு அத்தனை பேரும் வந்துட்டு இருந்தா. ஏன்னா அதெல்லாம் இந்த மகாபிரபு தொடக்கி வச்சது இல்லையா. ஸோ அந்த மாதிரி இங்கே இந்த எல்லா ரிஷிகளுக்கும் ஒரு லோகத்துலேருந்து இன்னொரு லோகம் வரணும்னா அவளுக்கு விமானமோ இதுவோ ஒன்றுத்துக்கும் அவசியம் இல்லை. அவள்லாம் தேவ ரிஷிகள் அப்படியே சஞ்சரிக்கம் பண்ணுவா. நாரத முனி இன்னைக்கு இங்கே இருப்பார், நாளைக்கு அங்கே இருப்பார், அடுத்த நாள் வேற லோகத்தில் இருப்பார், அடுத்த நாள் பாதாள லோகத்தில் இருப்பார், அதுக்கு அடுத்த நாள் பிரம்மலோகத்தில் இருப்பார், அடுத்த அவரால் பகவான் கிட்டேயே போக முடியும் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அவ எல்லாருக்கும் நம்மள மாதிரி எல்லா முனிவர்களுக்கும் அதுதான். ஆனா இந்த முனிவர்களோட பெரிய விஷயங்கள் என்னன்னா, பர்வத முனி இவ எல்லாரும் நம்ம யுதிஷ்டர் மகாராஜா இருக்கா இல்லையா, அவளுக்கு வந்து ராஜரிஷின்னு சொல்லுவோம் இல்லையா. ராஜரிஷினா யாரு, லைக் வசிஷ்டர். வசிஷ்டர் வந்து தசரத மகாராஜுக்கு ராஜரிஷியா இருந்தார். அப்படின்னா அவள்லாம் என்ன பண்ணணும்னாலும் இந்த ரிஷிகளை கூப்பிட்டு கலந்து ஆலோசனை பண்ணி அவகிட்ட இருந்தா முகூர்த்தம் எல்லாம் வாங்கி அவளை வச்சுதான் எல்லாம் பண்ண வைப்பான், அந்த மாதிரி. ஸோ இவ எல்லாரும் யுதிஷ்டர் மகாராஜர் கூட அவ்வளோ அந்யோன்யமா இருந்தவர். நமக்கே தெரியும், நாரத முனிவர் எத்தனை வாட்டி வந்து யுதிஷ்டர் மகாராஜுக்கு சொல்லியிருக்கார். யுதிஷ்டர் மகாராஜர் கிட்ட தானே, சாரி நாரதர் கிட்ட அவர் கேட்டார் இல்லையா, என்னோட பெரியப்பா பெரியமாலாம் எங்க சடனா காணாம போயிட்டா, எங்க சித்தப்பா எங்க விதுரர் எங்க போயிட்டார். இதெல்லாம் நாரதர் தானே தன்னுடைய ஞான திருஷ்டியினால, பிரீமாஞ்சன சுரித்த சக்ஷு, அதனால அவளை பத்தி நீ கவலைப்படாத, அவெல்லாம் இந்த இடத்துல இருக்கா, இன்னும் கொஞ்ச நாள் அவ இந்த தன்னோட உடம்ப விட்டு போக போறா அப்படின்னு ஒண்ணு. அப்பதான் யுதிஷ்டர் மகாராஜுக்கும் தோன்றது, நம்மளும் நிறைய ராஜ்யம் பண்ணியாச்சு, இப்ப நமக்கு போகணும். சரி, எதுக்காக சொல்ல வரேன்னா, அசித்தர் பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம். எவ்வளோ கிரேட் ரிஷி. அவர் வந்து பிரம்மருடைய மானச புத்திரர். அவருக்கு அவ்வளோ சக்திகள் உண்டு தெரியுமா. அடுத்தது வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் நடந்த சண்டைகள் நம்ம எல்லாரும் நிறைய இடத்துல கேட்டிருப்போம். வசிஷ்டருடைய 100 குழந்தைகளை விஸ்வாமித்திரர் ஒரு சின்ன அல்பமான விஷயத்துக்காக கொன்னுட்டார். வசிஷ்டர் ஒரு வாட்டி தானே அப்படியே நான் தற்கொலையே பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்துட்டார். ஏன்னா இந்த வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் ரொம்ப ஃப்ரெண்டு 2 பேரும். இருந்தாலும் அப்பப்போ கோபம் வந்துடும். இவாளுக்கெல்லாம் ஏன் கோபம் வருது, இவாள்லாம் வந்து சித்திகள் மூலமாக பகவானை அடைய ட்ரை பண்ணினவா. பக்தர்கள் அப்படி இல்லை இல்லையா. பக்தர்கள் வந்து பக்தியின் மூலமாக பகவானை அடைய ட்ரை பண்றோம். ஆனா இவ எல்லாரும் சித்தியின் மூலமாக அடைய ட்ரை பண்ணினதுனால இவளுக்கு ஃபால் டவுன்ஸ் நிறைய நடக்கிறது. விஸ்வாமித்திரர் நமக்கு தெரியும், யோக சித்தியில இருந்தப்பயும் அவர் அப்பப்போ எவ்வளோ மேனகா ஊர்வசி எல்லாரும் வந்தப்போ வீழ்ந்துட்டார். அப்படின்னா அவளோட பலங்கள் எல்லாம் போயிடும் அந்த மாதிரி பண்ணினானாக்கா. ஆனா பக்தர் மட்டும்தான் அந்த மாதிரி இல்லை. ஸோ பீஷ்மர் ஒரு பகவானுடைய அவ்வளோ அந்யோன்யமான பக்தர். அதை சொல்றதுக்காக தான் இங்க அந்த பக்தருடைய ஆத்மா அவருடைய உடலை விட்டு போகணுங்கும் போது கிருஷ்ணர் தானே அங்க வந்திருக்கார். ஏன் பீஷ்மருக்கு அவசியம் இல்லை, அந்த காலேஜ் மாமேவ நான் நினைக்கிறது தான், அப்படி இல்லை. அவர் வந்து லிபரேஷன் ஆல்ரெடி கிராண்டட் அவருக்கு, பீஷ்ம மகாராஜுக்கு இல்லையா. இருந்தாலும் பக்தர் அவரோட இச்சா ஆசை என்ன, என்னுடைய ஆத்மா இந்த உடலை விட்டு பிரியும் பொழுது நான் பகவானை முழுமையாக என்னுடைய இந்த அவள்லாம் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்தா கூட, மெட்டீரியல் உடம்புல இருந்தா கூட அவள்லாம் லிபரேட்டட் ஆயிட்டா. ஸோ அதனால அவர் சொல்றார், நான் பகவானை பார்க்கணும். ஸோ அவருடைய கடைசி ஆசையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பகவான் வந்து அவர் முன்னாடி. அப்பதான் நம்ம எல்லாருக்கும் தெரியும், பகவான் அவருக்கு வந்து அருள் இது காட்சி கொடுக்கிறார். அண்ட் அவருடைய ஆத்மா அவருடைய உடலை விட்டு போகும். அந்த சுதர்ஷன் கடைசியில பாருங்க, சுதர்ஷன் கொடுத்துருக்கு. சுதர்ஷன் கூட வராரு. சுதர்ஷன் மாதாஜி அது வந்து பகவானோட அந்த தெய்வீகமான டிஸ்க்னு தானே நம்ம பார்த்துருக்கோம். அப்படி கிடையாது. இவாள்லாம் பக்தர்கள், பகவானுடைய நித்திய சேவர்கள், பகவானுக்கு இட்டர்னலா சேவை பண்ணக்கூடியவா. ஓகே, இப்போ டைம் இருந்தால் நான் இன்னொரு கதை சொல்றேன். அப்படி இல்லைன்னா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ்.